जय राधा माधव कुंज बिहारी। जय माधव माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव माधव कुंज कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरदारी। जय गोपी गोपी जन वल्लभ गिरिवरदारी। जय गोपी जनवल्लभा गिरिवरदारी। जय गोपी जय जन गोपी वल्लभ गिरिवरदारी। गिरिवरदारी। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज यशोदानन्दन जन रञ्जन। प्रजनरञ्जन। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज यशोदानन्दन जन रञ्जन। प्रजनरञ्जन। यमुनदीरावनचारी। यमुनतीरावनचारी। यमुनातीरावनचारी। यमुनतीरावनचारी। नदीरावनचारी। जय राधा माधव कुंज बिहारी। जय जय राधा राधा माधव माधव कुंज कुंज बिहारी। बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे हरे हरे। हरे। हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे हरे हरे। हरे। हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण माता। हरे हरे कृष्ण कृष्णा माता जी। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ओम नमो ओम नमो नमो भगवते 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 वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो ओम नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। नारायणं नमस्कृत्यां नारायणं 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 नमस्कृत्य नमस्कृत्य नरं नमस्कृत्य चैव नरोत्तमं नरं नरं चैव नरं चैव नरोत्तमम् नरोत्तमम्। देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वतीं सरस्वती व्यासं देव्यासं ततो जयम् उदीरयेत्। ततो ततो जयमुदीरयेत्। जयामुदीरये। नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यां भागवत सेवयाम् नित्यां त्यम्बावद भागवत सेवया। सेवया। भगवद्य उत्तमश्लोके
भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी भक्तिर्भवति भवति नैष्ठिकी. So reading from Bhagavatam 26வது ஸ்லோகம். எஸ் பிரேம மாதாஜி வாசிங்கோ. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இருக்கும். படிங்க மாதாஜி நீங்க. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். ட்ரெஸ் தான். एतेषां कविर्महावीर स्वन इति त्रय आसन्न ऊर्ध्वरेदसस्त आत्मविद्यायाम् अर्पभावत् आरभ्य कृतपरिचया भारमह्यस्यम् एवाश्रमम् अभजन्. यस् ஏதேஷாம் கவிர்மகாவீர வீர சவன இதித்ரிய மாசன் ஆசன் ஊர்த்வரேதஸ்த ஆத்மவித்யாயாம் அர்ப்பபாவத் ஆரப்ய கிருதபரிச்சயா பரமஹம்ஸ்யம் ஏவாஷ்ரம அபஜன். ரதேஷாம் இவர்களுள் கவிஹி கவி மகாவீரக மகாவீரன் சவசனக சவசன் சவஸ்னன் இது இவ்வாறு திரய மூவரும் ஆசன் இருந்தனர் ஊர்தவ ரேதச முற்றிலும் பிரம்மச்சாரிகளாக தே அவர்கள் ஆத்ம வித்யாயாம் உன்னத ஞானத்தில் ஆர்ப்ப பாவத் குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பிய தொடங்கி கிருத பரிச்சயா தேர்ந்த அறிவுடையவர்களான பாரமஹம்ஸ்யம் மனித வாழ்வின் உயர்ந்த ஆன்மீக நிறைவினை ஏவ உறுதியாக ஆஷ்ரமம் வரிசையில் அபிஜன் செய்தனர். மொழிபெயர்ப்பு ஸ்ரீ பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இப்பதின்மரில் மூவரான கவி மகாவீரன் சவணன் என்போர் முற்றிலும் பிரம்மச்சாரியத்தினை மேற்கொண்டனர். இவ்வாறு பிரம்மச்சரியத்தினை குழந்தை பருவத்திலிருந்தே பயின்றதினால் பிரம்மஹம்ச ஆசிரமம் என்றும் உயர்நிறைவில் அவர்கள் மானமுடையவர்களாக விளங்கினர். உள்ளுரை. இஸ்லோகத்தில் உள்ள ஊர்த்வரேதச என்றும் வார்த்தைகளுக்கு நிதானமா படிங்க. நோ அர்ஜென்ட். ஓகே, ஃபாஸ்டா படிக்காதீங்க, நிதானமா படிங்க. பிரேமா மாதாஜி நிதானமா படிங்க. ஊர்த்வத் வார்த்தை அறுதற்கரியது. ஊர்த்வரேத என்னும் வார்த்தை பாலியல் உணர்வினை கட்டுப்படுத்தியவர்களை குறிப்பிடுகிறது. சுக்கிலத்தை வெளியேற்றி வீணாக்குவதற்கு பதிலாக இம்முக்கிய தாது பொருளை ஒருவன் தனது மூளையின் திறனுக்காக தன் உடலினுள்ளேயே சேர்த்து வைத்துக் கொள்கிறான். பாலியல் உணர்வினை முற்றிலும் கட்டுப்படுத்தி கொண்டவன் முதலில் தனது மூளையினால் அதிசயத்தக்க செயல்களை செய்பவனாக இருக்கிறான். அதிலும் குறிப்பாக நினைவாற்றலில் மேலானவனாக இருக்கிறான். இவ்வாறு இவர்கள் ஒரு முறை வேத மந்திரங்களை தனது ஆசிரியரின் வாயிலாக கேட்டவுடனேயே அவற்றை நினைவிற்கொள்ளும் ஆற்றல் பெற்றிருந்தனர். அவர்கள் புத்தகங்களை படிக்க வேண்டிய தேவையற்றவர்களாயினர். அவர்கள் வேதங்கள் எழுதா கிளவி, அதாவது ஏட்டில் எழுதப்படாதவை ஆகும். மற்றொரு சொற்றொடர் அர்ப்ப பாவத் குழந்தை பருவத்திலிருந்தே என்பதாகும். குழந்தைகளிடம், அதாவது பரமஹம்ச வாழ்க்கை என்பது பிறர் நன்மைக்காகவே என்று இருப்பது. ஒரு தந்தை பாசத்தினால் தன் மகனுக்காக எதையும் தியாகம் செய்வதைப் போல தெய்வீக மகான்கள் மனித சமுதாயத்தின் நலனுக்காக அனைத்து வகையான உடல் அங்கங்களையும் தியாகம் செய்கின்றனர். இத்தகைய 6 கோஸ்வாமிகளை பற்றிய பாடல் ஒன்று இருக்கிறது. தியக்த்வா தூர்ணம் அருஷ மண்டல பதிஸ்ரேனும் சதா துச்சவத் பூத்வா தீன கணேசகன
கருணாய கௌபீன கந்தாய சிதௌ. வீழ்த்தப்பட்ட ஏழை ஆத்மாக்களின் மீது கருணை கொண்ட கருணையினால் 6 சுவாமிகளும் தங்கள் மேன்மை மிக்க மந்திரி பதவிகளை துறந்து இறப்போர்களாக வாழ்ந்தனர். இவ்வாறு இவர்கள் தங்கள் உடலின் சுகத்தை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைத்து ஒரு கோவணத்தையும் திருவோட்டையும் வைத்து கொண்டனர். மேலும் அவர்கள் வைணவ இலக்கியங்களை தொகுத்து பதிப்பினை மேற்கொண்டு ஸ்ரீல சைத்தன்ய மகாபிரபுவின் கட்டளையின்படி பிருந்தாவனத்திலேயே வாழ்ந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தஸ்மின் உஹாவா உபஷம சிவாஹ பரமர்ஷய சகல ஜீவனிகாயா வாசஸ்ய பகவதோ வாசுதேவஸ்ய பீதானாம் शरणबूदस्य श्रीमच्चरणारविन्दावृत स्मरणाभिः परमभक्तियोगानुभावेन परिभावितान्ध हृदयादिगते भगवती सर्वेषां भूतानामात्मभूते प्रयत्यम् आत्मनि एवात्मनं तदात्मयम् अविक्षेणेन समीयुः. हरे कृष्णा. एस कलावती माताजी वासी. हरे कृष्ण माताजी. तस्मिन् उहवा उपशम शिवा परमर्षयः सकल जीवनिकाया वासस्य भगवतो वासुदेवस्य पीतानां शरणनिकाया वासस्य शरणबूदस्य श्रीमच्चरणारविन्दावृत स्मरणाभिः परमभक्तियोगानुभावेन परिभावितान्ध हृदयादिगते भगवति सर्वे शाम्भूतानाम् आत्मभूते प्रत्यम् आत्मनि एवात्मनं तादात्म्यम् अविशेषेण समीयुः. தஸ்மின் பரமஹம்ச ஆசிரமத்தில் உறுதியாக கொண்டாடப்பட்டு உண்மையில் உபசம் சீலா துறவர வாழ்க்கையில் பரம ருஷய மாமுனிவர்கள் சகல எல்லாம் ஜீவ உயிர்களின் நிகாய மொத்தத்தில் ஆவாசன்ய இருப்பிடம் பகவத முழுமுதற் கடவுளின் வாசுதேவஸ்ய பகவான் வாசுதேவர் பீதானா பௌதிக வாழ்வினை கண்டு அஞ்சுவோரின் ஷானா யூதஸ்ய அடைக்கலமாக இருப்பவர் அவர் ஒருவர் மட்டுமே. ஸ்ரீமத் முழுமுதற் கடவுளின் சரண அரவிந்த தாமரை திருவடிகள் அவிரத தொடர்ந்து ஸ்மரண சிந்தித்து அவிகவித முற்றிலும் மாசின்றி பரமம் பக்தியோக தெய்வீக பக்தி தொண்டில் அனுபவானி வீரத்தினால் பரிபாவித தூய்மையடைந்து அந்தக உள்ளே ஹிருதய இதயம் அதிகதே உணர்ந்து பகவதி முழுமுதற் கடவுள் சர்வேஷாம் அனைவரின் பூதானா உயிர்கள் ஆத்மபூதே உடலினுள் அமர்ந்து பிரத்யக் நேரடியாக ஆத்மனி உயர்ந்த பரமாத்மாவுடன் ஏவ உறுதியாக ஆத்மன தனது தாதாத்மயம் நிகரான குணம் அவிசேஷேன வேற்றுமைகளின்றி சமியு உணர்தல். மொழிபெயர்ப்பு. இவ்வாறு அவர்கள் மூவரும் தங்கள் குழந்தை பருவத்தில் இருந்தே துறவு நிலையில் இருந்து தங்கள் புலன்களின் செயல்களை முற்றிலும் கட்டுப்படுத்தி மாமுனிவர்கள் ஆயினர். தத்தம் உள்ளங்களை எப்பொழுதும் முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளின் மீதே வைத்திருந்தனர். அவர் ஒருவரே அனைத்து உயிர்களுக்கும் புகலிடமாக இருக்கின்றார். அதனால் அவர் வாசுதேவர் என்று போற்றப்படுகின்றார்.
உலகியல் வாழ்வினை கண்டு உண்மையில் அஞ்சுபவர்களுக்கு அவர் ஒருவரே அடைக்கலம் ஆவார். அவரது தாமரை திருவடிகளை தொடர்ந்து சிந்தித்ததனால் பிரியாவிரத மன்னரின் 3 புதல்வர்களும் தூய பக்தி தொண்டில் முன்னேறியவர்கள் ஆயினர். அவர்கள் தனது பக்தி தொண்டின் வலிமையினால் அனைவரின் இதயங்களிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளை நேரடியாக உணரும் திறன் பெற்றனர். அவருக்கும் தங்களுக்கும் குணத்தில் எந்த வேறுபாடும் இல்லை என்றும் உணர்ந்தனர். பொருளுரை: பரமஹம்ச என்பது துறவின் உயர்நிலையேயாகும். சந்நியாசம் என்னும் துறவரத்தில் 4 நிலைகள் உண்டு. அவை குடீச்சக, பகுதக, பரிவ்ரஜகாச்சார்ய மற்றும் பரமஹம்ச என்பவையாகும். வேத அமைப்பில் ஒருவன் துறவரம் மேற்கொண்டால் அவன் ஊருக்கு வெளியே ஒரு குடிசையில் இருக்க வேண்டும். அவனுக்கு தேவையான உணவு அவன் வீட்டிலிருந்து கொண்டு வரப்படும். இதுவே குடீச்சக நிலை எனப்படும். ஒரு துறவி வளர்ச்சி பெறும் பொழுது அவன் நீண்ட நாட்களுக்கு தன் வீட்டிலிருந்து எதையும் பெறுவதில்லை. மாறாக தனக்கு தேவையான உணவு போன்றவற்றை அவன் பல்வேறு இடங்களில் பெற்றுக் கொள்கிறான். இம்முறை மாதுகாரி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் தும்பிகளின் தொழில் என்பது ஆகும். ஒரு தும்பி தேனை பல பூக்களில் இருந்து பெறுகிறது. அதுபோல் ஒரு துறவியும் ஒவ்வொரு வீட்டிலும் உணவினை இறந்து சிறிது சிறிதாக பெற வேண்டும். ஒரே வீட்டில் அதிகமாக பெறக்கூடாது. அவன் ஒவ்வொரு வீட்டிலிருந்து உணவினை சிறிய அளவில் பெற வேண்டும். இதுவே பகுதக நிலை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு துறவி மேலும் அனுபவம் பெறும் பொழுது அவன் பகவான் வாசுதேவரின் பெருமைகளை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்கிறான். இவனே பரிவ்ரஜாச்சார்யா என்று அறியப்படுகிறான். இவ்வாறு உபதேசிப்பதை விடுத்து ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்காக ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது அவன் பரமஹம்ச நிலையினை அடைகிறான். உண்மையான பரமஹம்சன் தன் புலன்களை முற்றிலும் அடக்கி தன்னை பகவானின் மாசற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்கிறான். இவ்வாறு பிரியவிரதனின் 3 புதல்வர்களாக கவி, மகாவீரன் மற்றும் சவணன் என்போர் தொடக்கத்திலேயே பரமஹம்ச நிலையிலேயே இருந்து வந்தனர். தத்தமது புலன்களினால் அவர்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படவில்லை. காரணம், அவை முற்றிலும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தன. அதனால்தான் இம்3 சகோதரர்களும் இச்லோகத்தில் உபசமசீலா எனப்படுகின்றனர். உபசம என்பதற்கு முற்றிலும் தன்வசப்படுத்துதல் என்று பொருளாகும். அவர்கள் தங்கள் புலன்களை முற்றிலும் கட்டுப்படுத்தியதனால் அவர்கள் மாமுனிவர்களாகவும் மகான்களாகவும் விளங்கினர். புலன்களை கட்டுப்படுத்திய பின்னர் சகோதரர்களும் தங்கள் உள்ளங்களை பகவான் வாசுதேவ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் மீது ஒருமுகப்படுத்தினர். பகவத்கீதையில் 7.19 வாசுதேவ சர்வம் விதி, அதாவது பகவான் வாசுதேவரின் தாமரை திருவடிகளே அனைத்துமாக இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உயிர்கள் அனைத்தின் உறைவிடமாகவும் பகவான் வாசுதேவரே இருக்கின்றார். இப்பிரபஞ்சம் அழிக்கப்படும் பொழுது உயிர்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுவின் உடலினுள் இணைந்திருக்கும். பகவான் கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் பரம தேகத்தினுள் இடம் பெறுகின்றன. இவ்விரு விஷ்ணு தத்துவங்களும் வாசுதேவ தத்துவங்களே ஆகும். எனவேதான் மாமுனிவர்களான கவி, மகாவீரன் மற்றும் சவணன் என்னும் மூவரும் பகவான் வாசுதேவ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளையே எப்போதும் சிந்தித்த வண்ணம் இருந்தனர். இவ்வழியே அவர்களால் பரமாத்மாவாக இதயத்தில் வீற்றிருப்பவரே முழுமுதற் கடவுள் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் அவருடன் சேர்த்து தம்மை அடையாளம் காணவும் அவர்களால் முடிந்தது. இவ்வுணர்தலின் முழு விளக்கமும் மாசு மறுவற்ற பக்தி தொண்டு செய்வதின் மூலம் ஒருவன் முற்றிலும் உணர முடியும் என்பதே ஆகும். இச்லோகத்தில் உள்ள பரம பக்தி யோகம் என்பதற்கு பொருள் குற்றமற்ற பக்தி தொண்டினால் ஓர் உயிர் பகவானின் பக்தி தொண்டை தவிர வேறெதிலும் ஆர்வம் கொள்ள மாட்டான் என்று பொருளாகும். இதுவே பகவத்கீதையிலும் வாசுதேவ சர்வம் இதி எனப்படுகிறது. பரம பக்தி யோகத்தினால் உன்னத அன்பு தொண்டின் உயர்ந்த நிலைக்கு ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வதன் மூலம் ஒருவன் உடல் கருத்துடைய வாழ்க்கையிலிருந்து தானே விடுதலை பெறுவதோடு
முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காண்கிறான். பிரம்ம சம்ஹிதையில் இவ்வாறு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சந்தக் சதைவ ஹிருதயேகு விலோகயந்தி யம் ஷியாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமே. சத் அல்லது முனிவர் என்றழைக்கப்படும் ஒரு முன்னேறிய பக்தன் எப்போதும் தன் இதயத்தினுள் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் காண்கின்றான். கிருஷ்ண சியாம சுந்தரர் எண்ணற்ற இயல்புகளோடு தம்மை விரித்துக் கொள்கிறார். அதனால் ஒரு பக்தன் தன்னுடைய இதயத்தினுள் அவரை எப்போதும் நேருக்கு நேராக காண்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் சேதுலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்க. अन्यश्याम् अभिजायायां त्रयः पुत्र आशन्न उत्तमस्तामसो नरवद इति मन्वन्तरादि पदयः. यस् वासि. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. अन्यस्यामभिजयायां त्रयः पुत्रा आसन् तामसो नरवत इति मन्वन्तराधिपदयः. அந்நியாம் மற்றொரு அபி கூட ஜயாயாம் மனைவினிடத்தில் திரையக மூன்று புத்திராக புதல்வர்கள் ஆசன் இருந்தனர் உத்தமக தாமச ரைவதக உத்தமன் தாமசன் ரைவதன் இதி இவ்வாறு மனு அந்தர மண்வந்திர யுகம் அதிபதாயக அரசர்கள். மொழிபெயர்ப்பு. பிரியவிரத மன்னன் மற்றொரு மனைவியிடத்தினில் உத்தமன் தாமசன் ரைவதன் என்னும் மூன்று புதல்வர்களை பெற்றெடுத்தார். இவர்கள் அனைவரும் பின்னர் மந்திர யுகங்களின் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டனர். பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். பிரம்மதேவனின் ஒரு நாளில் 14 மண்மந்திரங்கள் உள்ளன. ஒரு மன்வந்தர காலம், அதாவது ஒரு மனுவின் ஆயுட்காலம் 71 யுகங்களாகும். ஒரு யுகம் 4,32,000 வருடங்களை உடையதாகும். இம்மந்திரத்தை ஆள்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மனுக்களில் பெரும்பாலோர் பிரியவிரத மன்னனின் குடும்பத்தை சேர்ந்தவர்களே ஆவர். அவர்களுள் மூவரான உத்தமன், தாமசன், ரைவதன் என்போரே இங்கு முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா ததா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 26, 27, 28 3 ஸ்லோகங்கள் வாசிக்க போறோம். இப்போ
பிரியாவிரத மன்னனுடைய 10 புதல்வர்களை பற்றி படிக்க போறோம். அதுல 3 புதல்வர்கள் வந்து ஆம், பரமஹம்ச நிலையை எய்தினார்கள் சிறு பிராயத்திலிருந்தே. ஸோ ஒவ்வொரு ஸ்லோகத்துல இருந்துமே நாம வாழ்க்கையில நாம் என்ன தத்துவத்தை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஓகே, இப்போ மேல இருந்த ஸ்லோகத்துல வந்து தத்துவங்கள் எதுவும் கிடையாது. ஸோ விளக்கங்கள் மட்டும் கொடுக்கப்பட்டது இல்லையா? அதாவது பிரியாவர்த மன்னருக்கு இந்தந்த நாமங்களை கொண்ட பிள்ளைகள் என்று அந்த இவை அனைத்துமே வந்து அக்னி தேவனுடைய பெயர்களாகவே, ஏன்னா ஒரு தேவதைக்குமே பல பெயர்கள் உண்டு இல்லையா? அந்த மாதிரி அக்னி தேவனுடைய பெயர்களையே சூட்டியிருந்தார் என்று ஒரு இதை வந்து கொடுத்திருக்காரு. ஓகே, ஏதேஷாம் கவிர் மகாவீர ஸ்வன இதி த்ரய ஆஷன்ன ஊர்த்வ ரேதஷ் ததாத ஆத்ம வித்யாயாம் ஹர்ப பாவ ஆரப்ய கிருத பரிஷயாஹ பாரமஹம்சயம் ஏவாசிரமம் அபஜன். அத அர்ப்பபாவத் அதை பத்தியுமே சொல்லியிருக்காங்க இல்லையா? பரமஹம்சயம். ஓகே, ஏவாசிரமம் அபஜன், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஸோ ஊர்த்வ ரேதச, ஸோ ரேதச, ஸோ இந்த யோக பயிற்சிகள் இதை பற்றிலாம் படிக்கிறோம் இல்லையா? அந்த இதில் வர்றது தான் இது ஊர்த்வ ரேதஸ், முற்றிலும் பிரம்மச்சரிகளாகி. ஓகே, அதாவது அவங்க பிரம்மச்சரியானா இந்த தபஸ் இதெல்லாமே உண்டு இல்லையா? பகவானுக்கு தொண்டு பண்றது. ஸோ அதாவது பரமஹம்ச நிலை, பரமாத்மா ரூபத்துல வந்து தியான பயிற்சியில செய்யறது. ஓகே, ஸோ இவ்வாறு அவர்கள் வந்து சிறு பிராயத்திலிருந்தே வந்து இறைவனுடைய திருவடிகள் மீது அவர்கள் வந்து பக்தி தியானத்தை கொண்டிருந்தார்கள் என்று இந்த பதத்திலிருந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இது 10 பேர்ல, அதாவது இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது. இந்த 10 பெயரில் வந்து 10 பிள்ளைகள்ல வந்து மூவரான கவி, மகாவீரன், சவணன் என்போர் முற்றிலும் பிரம்மச்சரியத்தினை மேற்கொண்டனர். ஸோ பிரம்மச்சரியம் என்பது என்னன்னாக்கா நைஷ்டிக பிரம்மச்சாரியம் அப்படின்னா சுக்கிலத்தை எப்பொழுதுமே அவங்க உபயோகப்படுறது கிடையாது. அந்த ஒரு நிலைக்கு அவர்கள் இருந்தார்கள். சுக்கிலம் வந்து வீணாக உபயோகப்படுத்தக்கூடாது என்று நிறைய இடங்கள்ல நம்ம சில பிரபுபாதர் வந்து கருத்துக்கள் சொல்றார் இல்ல. ஏன்னா அது ஒருவருடைய ஞாபக சக்திக்கு வந்து, அதாவது வீணாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஸோ ஒருத்தருடைய ஞாபக சக்தி இல்லையா, ஆலோசிக்கக்கூடிய திறன், இது அனைத்துமே வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சில, அதாவது சக்திகளால தான் வந்து செயல்படுகிறது. ஸோ இந்த சுக்கிலத்தை நாம் வீணாக உபயோகப்படுத்தும் பொழுது திங்கிங் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி வந்து நாம இழக்கின்றோம் அப்படிங்கிறதையுமே அந்த கருத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இவ்வாறு பிரம்மச்சரியத்தினை குழந்தை பருவத்திலிருந்து பயின்றதினால் பரமஹம்ச ஆசிரமம் என்னும் உயர் நிறைவில் அவர்கள் ஆழ்ந்த ஞானமுடையவர்களாக விளங்கினர் இல்லையா? ஆழ்ந்த ஞானமுடையவர்களாக. ஸோ நமக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு கிடைக்கும்னாக்கா, வீணான செயல்கள்ல வந்து வீணான, அதாவது மனசையோ உடலையோ புலன்களையோ நாம் என்றைக்குமே உபயோகப்படுத்தக்கூடாது. அதுதான் நமக்கு வந்து சாஸ்திர விதிகள் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்போ ஒரு 2 பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணையை நம்ம கேட்கக்கூடிய நிலையில இருந்தா அதை கேட்டுட்டு போய் நம்ம 10 பேர்கிட்ட சொல்லக்கூடாது. அது வீணான செயல் இல்லையா? அங்கே நம்முடைய ஆற்றலும் வீணாகிறது. நம்ம பேசக்கூடிய சப்தங்களுமே நமக்கு அடுத்தவங்களை வந்து அவதூறு சொல்லக்கூடிய அந்த செயல்கள் அனைத்துமே வந்து பாவங்கள். அதை நாம தான் வந்து சம்பாதிக்கிறோம் இல்லையா? அதனால வந்து இது எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம அலசி ஆராயணும். இன்னைக்கு வந்து மாதாஜி, பிரேம மாதாஜி எடுத்த கிளாஸ் அங்க வந்து ரொம்ப அற்புதமான கிளாஸ். நேத்து இன்னைக்கு 2 நாளுமே ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது கிளாஸ். அப்படின்னா நிறைய வாழ்க்கையில வந்து படிப்பினை, நம்முடைய, அதாவது நம்முடைய உணர்வு என்பது எவ்வளவு தூய்மை அடையணும்னாக்கா, நம்ம தெரிந்தே ஒரு பாவத்தை செய்யக்கூடாது. அது யாரு சொன்னாலும் கூட அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து இப்போ வந்து மாதாஜி சொன்னாங்க. அவங்களுடைய குரு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க வீட்டுல வந்து தங்குவாராம். ஸோ அப்போ இவங்க இருக்கக்கூடிய பிஸியில வந்து அவங்களால ஒவ்வொரு முறையுமே வந்து உணவு படைத்த அவருக்கு பரிமாறத்துக்கான கால அவகாசம் கிடையாது. அதற்காக அவங்க குரு சொல்வாரா, நீங்க செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போங்கோ போறோம், அதையே நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது. அதாவது அடுத்த நாளும் நான் அதையே நான் ஸ்வீகரிச்சுக்கிறேன். நீங்க வந்து நீங்க தேவையற்ற சிரமத்தை வந்து பண்ணிக்காதீங்க. இது குரு
அதாவது குருவன்ற ஸ்தானத்தை விட ஒரு மனிதராக, இல்லையா, கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான். இப்ப நம்ம பிள்ளைங்களே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல இருக்கும் பொழுது, ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் ஒரு தாய் தந்தையருக்கு உண்டு இல்லையா? அது போன்ற நிலைதான் அங்கே குருவுமே வந்து பேசியிருக்கார். ஆனா அதை நான் அவ்வாறு ஏற்று செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் மாதாஜி கேட்டாங்க. கண்டிப்பா கிடையாது, இல்லையா? குருவுக்கு நாம் அவ்வாறு செய்யக்கூடாது. குருவன்றதே கிடையாது. யாராவது விருந்தினர் வந்தால் நாம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம உணவு படைக்கிறோம்னாக்கா அது எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டமா செய்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ண அந்த உணவை நாம பரிமாறணும். அதுதான் வந்து உசிதமான விருந்தினர்களுக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்று. அதுலயுமே குருவாக வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நாம இன்னும் கேர்ஃபுல்லா பார்த்து பார்த்து செய்யணும், இல்லையா? ஸோ நம்முடைய கான்சியஸ்னஸ் சொல்லணும். நம்ம உணர்வு என்ன சொல்லணும், நம்ம செய்யறது ரைட்டா தப்பா அப்படிங்கறது வந்து அனலைஸ் பண்ணணும். இது என்ன மாதிரியான அவுட்கம் கொடுக்கும், இது அதாவது இந்த செயலால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத வந்து தெரியணும். நாம் ஆற்றக்கூடிய காரியங்களை நாம் அலசி ஆராயணும். ஒவ்வொரு செயலுமே ஒவ்வொரு அடியிலுமே வந்து நாம் நினைக்கணும். அவ்வாறு நம்ம நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பக்குவம் பெறும். ஓகே, தவறு இழைக்காத ஒரு நிலைக்கு நம்மளை இட்டு செல்றதுக்கான மார்க்கம் நாம நம்முடைய புத்தியை வந்து உபயோகப்படுத்துறது தான், இல்லையா? ஸோ அதாவது குரு சொன்னா கிணத்துல குதிச்சிடுன்னா, எஸ், அந்த எக்ஸாம்பிள் இஸ் பர்ஃபெக்ட்லி ரைட். ஓகே, அங்க குரு நம்மளை காப்பாத்துவார் என்ற அந்த மனசு நமக்கு இருக்கும், இல்லையா? அதனுடைய விளைவை பத்தி யோசிக்க மாட்டோம். தட் இஸ் ரைட். பட் அதையே நம்ம எல்லா இடத்துலயுமே அப்ளை பண்ண முடியாது, இல்லையா? ஸோ காலம் சூழல் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். சக்தி யுகத்துல பண்ண அதே செயலை வந்து நம்ம ஒருத்தருக்கு வந்து குரு அந்த யுகத்துல வந்து சொன்ன அட்வைஸை வந்து நாம் அப்படி இந்த இடத்துல பரிபாலிக்க முடியாது, இல்லையா? இடம் காலம் சூழல் இது எல்லாவற்றிற்கும் ஏற்றவாறு நாம வந்து நம்முடைய செயலை அந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு எது உசிதமான ஒரு அதாவது சொல்யூஷன், அதாவது சொல்யூஷன் சொல்றது வந்து தீர்வு, இல்லையா? என்ன தீர்வு வந்து மேன்மையானது அப்படின்னு நமக்கு நம்முடைய இன்டெலிஜென்ஸ் உபயோகப்படுத்தி, இல்லையா, புத்தியை உபயோகப்படுத்தி நம்ம வந்து சேர்க்கணும். இப்ப புத்தியையும் மனதையும் நாம பக்குவப்படுத்தணும்னா இறை தொண்டுல நாம ஈடுபடுத்திக் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். அதுதான் நம்முடைய புத்தியை வந்து சரிப்படுத்தும். யார் ஒருத்தர் வந்து உடல் தளத்தில் வந்து தன்னுடைய அதாவது முயற்சிகளை வந்து அதிகமாக அவர்கள் வந்து செயல்படுத்துகிறார்களோ அப்படின்னா உலகாயுத லாபங்களுக்காக எண்ணிக்கொண்டு ஆற்றக்கூடிய அந்த கடமைகள் வந்து அவங்களுக்கு வந்து பந்தத்தை ஏற்படுத்தி அவங்களால வந்து ஆன்மீக தளத்துல வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியாது. ஏன்னா அவங்க காலம் நேரம் அனைத்தையுமே அதுக்கு தான் உபயோகப்படுத்துறாங்க, இல்லையா? ஸோ நோக்கமும் வந்து என்ன வந்து அதை லாபத்தை அடையணுன்றதுக்காக. ஓகே, தெர் ஆர் 2 டிவோட்டிஸ் பத்தி. ஸோ இந்திரன் வந்து 2 வைஷ்ணவர்களை வந்து 2 பிராமணர்களை வந்து கொன்றான், இல்லையா? கொன்றான் என்று சொல்றதை விட ததிச்சி முனி இடத்துல, அதாவது அவனுடைய பதவி பட்டினம் எல்லாத்தையுமே இழந்ததால பிரகஸ்பதியை அவமானப்படுத்தியதுனால அசுரர்களிடத்துல தோல்வி விட்டுறான், இல்லையா? மீண்டும் அந்த இடத்தை வந்து தன்னுடைய பொசிஷன் பவரை வந்து தான் வந்து அடையணும்ன்றதுக்காக என்ன பண்ணுவான், பிரம்மர் கிட்ட போறான். பிரம்மர் என்ன சொல்றார், பகவான்கிட்ட போவோம்னு சொல்றார், இல்லையா? மகாவிஷ்ணு இடத்தில் செல்லும் பொழுது அவன் எந்த நோக்கத்தை கொண்டு சென்றான், இறைவனுக்கு தொண்டு பண்ணணும்னு நினைச்சு சென்றானா? கிடையாது. அவன் இந்த பௌதிக லாபத்தை அடையணுன்றதுக்காகத்தான் சென்றான். தன்னுடைய பதவி தன்னுடைய ஸ்தானம் இதைதான் அடையணும்னு சென்றான். ஒருவர் அதை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அந்த நோக்கம் என்பது இறைவனுடைய கிருபையாக இருக்கும் வேண்டும், இறைவனுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அது எல்லாம் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் அந்த ஒரு இதுவுமே நம்ம சிங்கப் பண்ணணும், இல்லையா? நம்முடைய எண்ண ஓட்டங்களும் இறைவனுடைய எதிர்பார்ப்பும் எப்படி இருக்கும், ஒரு சாதாரண மனிதனத்துல எதிர்பார்க்கக்கூடிய கடமைகள் நம்மளும் அதே மாதிரி நம்ம செயல்படுத்துறோமான்றதை வந்து ஒவ்வொரு க்ஷணமே பார்க்கிறோம். ஸோ அவன் பௌதிக லாபத்திற்காக ஆற்றியதுனால கேட்டதால பகவான் அதையும் தான் கொடுத்தார். ஆனா தேவ வழிபாடுல கிடைக்கக்கூடிய அதே பலனை வந்து பகவான் கொடுக்கும் பொழுது பகவானுக்கும் தேவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்றதை நான் போன கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன், இல்லையா? அதாவது தேவர்கள் வழங்கக்கூடிய அந்த அருளை வந்து நாம பெற்று பௌதிக லாபத்திற்காக மட்டுமே உபயோகப்படுத்தி சில காலங்கள் மட்டுமே நாம வெற்றி அடைய முடியும். நிரந்தரமான தீர்வுகள் நமக்கு கிடைக்காது. ஆனால் பகவான் அப்படி கிடையாது. நமக்கு அனைத்து வைபவங்களையுமே கொடுத்தாலும் கூட இறுதியில் அந்த வைபவத்திலிருந்து நாம வந்து இந்த உலகாயுத விஷயங்கள்ல இருந்து நாம எவ்வாறு விடுதலை பெறணும்ன்ற மார்க்கத்தையுமே பகவான் கொடுப்பார்.
அந்த ஒரு வித்தியாசத்தை நாம பகவான்கிட்ட மட்டும்தான் பார்க்க முடியும் இல்லையா? அதுதான் மனிதனுடைய தேவையும் கூட. மனிதனுக்கு இறுதி இலக்கு இறைவனுடைய திருவடிகள் என்ற பொழுது அதை அடைவதற்கான மார்க்கத்தையுமே பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இவ்வாறு இருக்க இந்திரன் அவன் ததீச்சி முனியிடத்துல சென்று பகவான் அட்வைஸ் பண்றார். ஏன்னா அவன் கேட்டது என்னது? பௌதிக லாபம் இல்லையா? பிற்காலத்துல அவனை பக்குவப்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்பை பகவான் கொடுப்பார். ஆனா இப்ப ஆரம்ப கட்டத்துல அவனுக்கு என்ன தேவை? ததீச்சி முனியினுடைய எலும்புகள் இல்லையா? அதை கேட்டு பெறணும்னு சொன்னார். அங்கே ததீச்சி முனியுமே என்ன பண்ணார்? இந்த புண்ணிய காரியத்தை எண்ணி கர்மத்தை எண்ணி சொன்னார். நற்கர்மத்தை எண்ணி அவரும் கொடுத்தார் இல்லையா? தன்னுடைய பிராணனை நீத்த பிறகு அவர் பிராணனை விடுகின்றார். சோ அங்கே அவர் தன்னுடைய கடமையாக அவர் ஆற்றிவிட்டார். இவனும் அந்த எலும்புகளை கொண்டு விஸ்வகர்மாவிடத்துல வஜ்ராயுதத்தை ஹரே கிருஷ்ணா. யாரோ அன்மியூட்ல இருக்கீங்க, கிரீச் கிரீச்சன் சப்தமாவே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அட்மிட் பண்ணாதீங்கோ, ஏன்னா ஃப்ளோ சரியா வராது. ஸோ அவ்வாறு இருக்க ததீச்சி முனியினுடைய எலும்புகள் அவர் he has done a sacrifice இல்லையா? ஸோ அவர் ஒரு தியாகத்தை பண்ணார். தியாகத்துக்கான பலன் அவருக்கு கிடைக்கும். ஸோ அங்கே பக்தி பாவம் கிடையாது. அங்கே வெறுமனே சொன்னதுக்காக செய்வது, இறைவனுக்காக செய்யவில்லை, சொன்னதுக்காக செய்வது. அதையுமே நம்ம பார்க்கணும். என்ன கட்டளையோ அது செயல்படுத்துறது. அங்கே பக்தி பாவம் கொண்டு செய்யப்படவில்லை. அங்கேயுமே கர்ம பலனோட வர்றது ஆக்சுவலி. ஓகே. ஸோ இவ்வாறு இருக்க அந்த அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விரக்ஷாசுரனை முதல்ல ஆரம்ப கட்டத்துல அசுரனாகத்தான் தெரிந்தான். யாருக்கு? இந்திரனுக்கு தெரியாது. விரக்ஷாசுரன் பார்வதி தாயாருடைய சாபத்தினால் சித்திரகேது மன்னர் விரக்ஷாசுரனாக மாறியது என்பது இந்திரனுக்கு தெரியாது. சோ அவன் அசுரர்களில் ஒருவன், அதை தலைமை தாங்கி தன்னோடு எதிர்த்து போர் புரிகின்றான் என்று மட்டும் தெரியும். சோ ஆனா அந்த போர் புரிய ஆரம்பிக்கும் பொழுது அந்த மத்தியில உரையாடல் நடக்கும். சோ இந்திரன் வஜ்ராயுதத்தை கொண்டு ஒரு கரத்தை வெட்டி விடுகின்றான். இன்னொரு கரம் கொண்டு மட்டுமே விரக்ஷாசுரன் மிக, அதாவது ஒரு ஜைஜாண்டிக்கா இருக்கக்கூடிய உருவம் இல்லையா? மிக பெரிய உருவம். சோ அந்த அளவுக்கு பெரிய உருவத்துல அவன் சண்டை போடும் பொழுது சோ அவனால் அவன் கையில் இருந்த அந்த இதை வீசும் பொழுது, ஆயுதத்தை வீசும் பொழுது இந்திரன் கையில் இருந்த வஜ்ராயுதம் கீழே விழுந்து விடுகிறது. சோ கீழே விழுந்த ஆயுதத்தை விழுந்த பிறகு அவனுக்கு பயம் வருகிறது இந்திரனுக்கு. சோ நம்ம கையில இருந்த வஜ்ராயுதமே கீழே விழுந்துருச்சு, நாம் இந்த ஆயுதத்தை கொண்டு இவனை வதைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு க்ஷணம். இது எல்லாமே பௌதிக தளத்திலிருந்து தான் நாம நோக்க வேண்டும். ஏன்னா இந்திரனும் அந்த தளத்திலிருந்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் இல்லையா? சோ அவ்வாறு நோக்கம் கொள்ளும் போது நம்ம அந்த அந்த உணர்வை யார் உணர்கின்றார்? தெரிந்து கொள்கின்றான் விரக்ஷாசுரன் தெரிந்து கொள்கின்றான் இல்லையா? விரக்ஷாசுரனுக்கு தெரியறது இந்த வஜ்ராயுதம் தன்னை கொள்வதற்காகவே இறைவன் இட்ட கட்டளை. அவன் ஏற்றுக்கொள்கின்றான். ஏனென்றால் அவன் ஆத்ம ஞானத்தில் நிலை பெற்றிருந்தவன். அதாவது உடலால் மட்டும் அசுரனாக இருக்கக்கூடிய அவன், அதாவது உள்ளத்தால் அவன் ஒரு பக்தன் இல்லையா? சித்திரகேது மன்னர் ஒரு பக்தன். சோ அதனால அந்த உள்ளத்துல எந்த மாற்றமும் கிடையாது. அதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? ஆன்மீகத்தில் நாம் செயல்படக்கூடிய ஒவ்வொன்றுமே என்றைக்கும் வீண் போவது கிடையாது. சோ நாம் எங்கே விட்டிருக்கிறோமோ அங்கிருந்தே நாம் தொடர்வதற்கான ஒரு மார்க்கம் என்பது இறைவனால் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. இப்போ பகவானுடைய திருவடிகளை சேர்வதற்காக அவன் தன்னை தயார்படுத்தி கொண்டான் விரக்ஷாசுரன். அதனால இந்திரனால் கொள்வதை பற்றி அவன் வருத்தப்படவில்லை. ஆஸ் இட் இஸ் த ப்ராவிடன்ஸ் வில் இல்லையா? அதாவது இறைவனுடைய உயர்ந்த ஆளுமையினுடைய அதாவது கட்டளை அது. அந்த கட்டளையை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதேதான் இந்த பாவத்தை ஒரு பக்தனுமே ஏற்றுக்கொள்ளணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றி இல்லையா? அதுவும் இறைவனால் வழங்கப்பட்டது என்ற மனதை கிருஷ்ண உணர்வு கொண்டு, அதாவது இறை உணர்வு கொண்டு நாம் மாற்ற வேண்டும். அதுல பிரதிபலனை நோக்கி நாம செயல்படுத்தக்கூடாது. நிறைய இடங்கள்ல நம்மளால அது முடியறதில்லை இல்லையா? ஏன்னா நம்ம குடும்பத்திலேயே கூட நம்ம செயல்படுத்துறது நிறைய காலகட்டங்கள்ல சிரமம் ஆகிறது. ஆனால் அதை அனைத்துமே பகவானுக்காக அர்ப்பணித்து விட்டால் நம்ம மனசுலயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செயல்பட்டால் நமக்கு அந்த கர்ம பந்தனத்துக்கு நாம ஆட்கொள்ளப்படுவதும் கிடையாது. சோ விரக்ஷாசுரன் ஒரு குரு என்ற ஸ்தானத்திலிருந்து இந்திரனுக்கு அறிவுறுத்துகின்றான். அந்த போர் முனையில எடு, நீ வஜ்ராயுதத்தை கையில் எடு, அதனால் நீ கொல்லப்படுவேன் நான் என்பது இறைவனுடைய கட்டளை. எழுந்து போர் புரி அப்படின்னு சொல்லும் பொழுது அதன் பிறகு அவன் விரக்ஷாசுரனுடைய
பக்தியினுடைய மகிமையும் இல்லையா, அவனிடத்தில் இருக்கக்கூடிய பக்தன் எனக்கூடிய அந்த பாவத்தையுமே வந்து தூய பக்தன் என பாவத்தை இந்திரன் உணர ஆரம்பிக்கின்றான் இல்லையா. சோ ஆனால் அந்த தருணத்தில் அவன் வந்து ஒரு பக்தனை நாம கொல்ல போகிறோம், இது வைஷ்ணவ அபராதம். ஓகே, பக்தனை கொல்ல போகின்றோம் என்ற உணர்வு வந்து அவனுக்கு இருந்திருந்தா அவன் என்ன பண்ணியிருக்கணும், பகவானிடத்துல பிரார்த்தித்து இருக்கணும். விருக்ஷாசுரனால் நாம் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை இல்லையா, நாம் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு பிராமணனாக இருக்கக்கூடிய வைஷ்ணவனை வந்து நான் வதைக்கிறதுக்கு என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு பகவானுடைய திருவடிகளை அவன் சரணாகதி அடைந்திருந்தால் அவனுக்கு அந்த பிரம்மாத்தி தோஷம் வந்து இருக்காது இல்லையா. சோ ஆனா அவன் அவ்வாறு செய்யவில்லை. அவன் உலகாயுத விஷயங்களில் லைத்து தன்னுடைய இலக்கான தன்னுடைய சிம்மாசனத்தின் மீது கொண்ட மோகத்தினால் அவன் என்ன செய்தான், அவன் வந்து அந்த விருக்ஷாசுரனை வந்து வதைத்தான். வதைத்த பொழுதே அவனுக்கு தெரியும் நமக்கு பிரம்மாத்தி தோஷம் வரப்போகுதுன்ட்டு. ஏன்னா பிராமணா இஸ் வைஷ்ணவா இஸ் ஆல்ரெடி ஏ பிராமணா இல்லையா. ஸோ பிராமணிக்கல் குவாலிஃபிகேஷன் ஆனாதான் வைஷ்ணவனே ஆக முடியும். ஸோ அதனால விருக்ஷாசுரன் வந்து ஒரு வைஷ்ணவனா இருந்ததால அந்த பிரம்மாத்தி தோஷம் அவனுக்கு வந்தது. அதன் பிறகு அவன் வந்து மானசரோவர் இதெல்லாம் போனான். ஆனா அந்த நோக்கம் தெரிந்தே பாவ செயல் செய்யக்கூடாது. ஓகே, தெரிந்து இந்த செயல் ஆரம்பத்தில் அசுரனாக இருந்த அவன் அந்த அந்த அசுரத்தன்மையை வந்து அவன் அசுரன் எனக்கூடிய அந்த நிலை வந்து அவன் வந்து ஆரம்ப கட்டத்துல ஃபைன், ஏன்னா எதிர்த்து வர வந்து நமக்கு எனிமின்றதை வந்து அவன் புரிஞ்சிடனான். ஆனா அவன் போக போக அவனுடைய வார்த்தைகள் அவனோட அவன் பேசக்கூடிய அந்த சம்பாஷணை எல்லாம் பார்க்கும் பொழுது அவன் உண்மையிலே வந்து அசுரன் கிடையாது, உள்ளத்தால் அவன் ஒரு தூய பக்தன், உடலால் மட்டுமே அசுர உடலை ஏந்திருக்கின்றான் என்பதை வந்து உணர்ந்த பிறகு அவ்வாறே அவன் வந்து நிறுத்தி இருக்கணும். அங்கேதான் இந்திரன் தவறு செய்தான் இல்லையா. தெரிந்தே பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திற்கு வந்து பிராயச்சித்தம் கிடையாது. ஏன் பகவான் வந்து இதை சொன்னார் அவனை செய்ய சொல்லி, விருக்ஷாசுரனை கொல்ல சொன்னார்னா இவர் போய் கேட்டது என்னது, தன்னுடைய சிம்மாசனத்துக்காக இல்லையா. பகவானுடைய அருளை கேட்கவில்லை, தன்னுடைய சிம்மாசனத்துக்காக வழியை கேட்டார். அதனால பகவான் வந்து வழி கொடுத்தார். நாம் என்ன கேட்கிறோமோ அதை தான் பகவான் கொடுக்க போறார் இல்லையா. நம்முடைய நோக்கம் என்னன்றது ரொம்ப முக்கியம். பக்தி பண்றது என்பது நம்முடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடாது. சுயநலம் என்பது இருந்தால் அந்த பக்தி வந்து வெற்றி கொள்ளாது. சோ பக்தியில வந்து நம்ம சுயநலம் கொள்ளவே கூடாது. அனன்ய பக்திக்கு வரணும். ஆனா ஆரம்ப கட்டத்துல அது வராது இல்லையா. அதை பயிற்சி செய்ய செய்ய நமக்கு வந்து பிற்காலத்துல வந்து எதையுமே நம்ம எல்லாருமே அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து வந்தவங்க தான், சுயநலவாதிகளாக தான் இருந்தவர்கள் ஒரு காலகட்டத்துல இல்லையா. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் இதை வணங்கினேன் இல்லையா. முதல்ல தேவர்களே வணங்கினேன், அதுக்கப்புறம் பகவானை கூட நான் வந்து என்னுடைய சுயலாபத்திற்காக தான் வணங்கினேன். ஆனா பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்ம கிட்ட அந்த சுயநலத்தை வந்து ஒரு முடிச்சா வந்து பிரிச்சு போட்டுன்னு இருக்கார். நீ சுயநலத்தை எண்ணாத, பொதுநலம் கொண்டு நீ செய். அதாவது பொதுநலம் என்பது என்னன்னா இறைவன் திருவடிகளுக்கு தொண்டு புரிகின்றேன் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் கொண்டு நீ செயலாற்று, அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த எண்ணத்தையுமே மைண்ட்ல வச்சுக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை வந்து நாம வளர்த்துக்கணும். ரொம்ப அழகான இது. சோ இந்த இடத்துல ஸ்லோகத்தில் ஊர்த்வ ரேச அப்படின்ற வார்த்தை, ஊர்த்வ ரேத அப்படின்ற வார்த்தை வந்து அதாவது பாலியல் உணர்வினை கட்டுப்படுத்தியவர்களை குறிப்பிடுகிறது. அதாவது சுக்கிலத்தையே வந்து விடாத இருக்கக்கூடியவர்களை பற்றி சொல்வது, அதுதான் நைஷ்டிக பிரம்மச்சரியம் என்று சொல்லப்படுவது. ஓகே, சோ அவர்கள் சுக்கிலத்தை வெளியேற்றுவதற்கு பதிலாக வீணாக்குவதற்கு பதிலாக இம்முக்கிய தாது பொருள் மினரல் இல்லையா. இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலுமே காம்பினேஷன் ஆஃப் கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா. கால்சியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு. இதெல்லாமே நம்ம சயின்டிபிக்கா நம்ம போய் பிளட் டெஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல இதெல்லாம் இந்த தாது பொருட்கள் எல்லாம் குறிப்பிட்ட அளவு இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது குறையும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா அந்த பர்டிகுலர் அந்த பாகம் பாத்தீங்கன்னா, பாகம் என்று சொல்றதை விட ஒரு இப்போ அதாவது எலும்புல எல்லாம் பாத்தீங்கன்னா கால்சியம், நமக்கு கால்சியம் குறைய குறைய என்ன ஆகுதுனாக்கா எலும்பு முறிவு நோய் சொல்றாங்க. கீழே தவறி கொஞ்சமா நம்ம விழுந்துட்டா கூட அந்த எலும்பே வந்து பாத்தீங்கன்னா உடையறக்கூடிய அந்த இதுக்கு எல்லாமே வந்து ஆளாக்கப்படுகிறது இல்லையா. எந்தெந்த பாகத்துல என்னென்ன இருக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா இருக்கணும். அப்பதான் நம்ம எப்படி மிடில் ஏஜ்ல இருந்தோமோ அதே மாதிரி வயோதிகமான காலத்திலுமே நம்மளால இருக்க முடியும். அது போல இந்த சுக்கிலத்திலுமே சில தாது மினரல்ஸ் இருக்கு. அந்த தாதுக்கள் வந்து இந்த உடல்ல தேவை, அதை நாம வீணாக்க கூடாது அப்படிங்கிறது வந்து அது மூளையினுடைய திறனுக்காக உபயோகப்படுத்தப்படுகிறதாம். சோ யார் இதை வந்து அதிகமாக வந்து உபயோகப்படுத்தாம இருக்காங்களோ அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் வந்து எப்பவுமே ஹையரா இருக்கும்ன்றது வந்து நாம இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும். சாஸ்திர விதிகள் எல்லாம்
நம்ம படிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கணும் இல்லையா? இதை அன்றாட வாழ்க்கையில நம்ம எங்கெல்லாம் இதை வந்து பார்க்கறோன்றது வந்து நாம புரிஞ்சுக்கணும். சேர்த்து வைத்துக் கொள்கின்றான் இல்லையா? அந்த மாதிரி உணர்ச்சிகளை முற்றிலும் கட்டுப்படுத்தி கொண்டவன் தனது மூளையினால் அதிசயத்தக்க செயல்களை செய்பவனா. அவனுக்கு அந்த ஞானம், பேசிக்கலி ஞானம் வேண்டும் நமக்கு இல்லையா? பக்தி பண்ணும் பொழுது ஞானமும் பகவான் தான் கொடுக்கிறார். ஆனா அந்த ஞானத்தை பெறுவதற்கு நம்முடைய புலன்களுடைய செயல்களை நாம பக்குவப்படுத்தணும். சோ பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே பௌதிகமயமாக நாம் செயல்படுத்தி கொண்டிருந்தால் இந்த புலன்கள் வந்து பக்குவப்படாது, மனசும் பக்குவப்படாது. சோ இந்த மனதும் புலன்களும் பக்குவப்படவில்லை என்றால் புத்தியுமே வந்து பக்குவப்படாது. ஓகே, சோ இது தேவையற்ற விஷயங்களுக்கு, தேவையற்றதுக்கு எல்லாமே நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள் பேசணும் இல்லையா? பேச்சு, இந்த பேச்சு கூட எதை பேசணும் எதை பேசக்கூடாது இது நம்ம ஒரே நாள்ல வராது, பயிற்சி செய்யணும் இல்லையா? ஆனா அதாவது படிப்படியா தான் நம்மளால முன்னுக்கு போக முடியும். ஒரே நாள்ல பக்குவப்படுத்தி மௌன சாமியார் ஆகிய விட முடியாது. நம்ம என்ன பேசணுமோ அது மட்டும் தான் பேசணும். தேவையற்ற வார்த்தைகளை வந்து நாம பேசவே கூடாது. எவ்ரி வேர்ட் இஸ் எ சவுண்ட். அனைத்து வார்த்தைகளுமே சப்தம். அந்த சப்தத்திற்கு வலிமை உண்டு, ஆற்றல் உண்டு, அதற்கான பலிதமும் உண்டு. அதனால்தான் வாழ்த்தும் சாபமும் நம்மளை என்றைக்குமே வந்து நம்மளை வந்து அந்தந்த திறனை கொண்டு நம்மளை வந்து வாழ்க்கையில வந்து செயல்படுத்தி விடும். அதனாலதான் யாருக்குமே கூடுமான வரைக்கும் வாழ்த்துக்களை தான் சொல்லணும். சாபத்தை வந்து நாம கொடுக்க கூடாது. ஓகே, சோ அது நம்மளுமே வந்து ஒரு பகுதியை வந்து அது இடிக்கும். அதிலும் குறிப்பாக நினைவாற்றலில் மேலானவர் நமக்கு வயதான காலத்துல டிமென்ஷியா இல்லையா, அடுத்து வந்து அல்சைமர்ஸ் இதெல்லாம் வருது. ஏன் காரணம் சொல்லுங்க? இந்த தாது பொருட்கள் எல்லாம் உடல்ல வந்து குறைய ஆரம்பிக்கிறதுனாலதான். இந்த தாது பொருட்கள் எதற்கு குறைய ஆரம்பிக்கிறது? நாம தேவையற்ற விஷயங்கள்ல இந்த உடல்ல இருக்கக்கூடிய புலன்களை உபயோகப்படுத்துறதுனாலதான். ஓகே, சோ இது எல்லாமே எங்கெங்க சயின்டிபிக்கா ரிலேட் ஆகுது பாத்தீங்களா? சாஸ்திரத்துல ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஆனா நாம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இருமல் சத்தம் கேட்டுட்டே இருக்கு மாதாஜி, அதான் சரியா விழ இல்ல நான் ஆல்ரெடி சொன்னேன். நானு யாரும் பேசாதீங்க. ஹரே கிருஷ்ணா. சவுண்டும் பண்ணாதீங்க. ரொம்ப அழகான பர்பட், இதுல நிறைய கருத்துக்கள். இவ்வளவு சொல்ல வேண்டிய காரணம் ஒரு மனிதனுடைய ஆசை. மூல காரணம் இது எல்லாத்துக்குமே என்னது? ஒன்றை அனுபவித்து விட வேண்டும், ஒன்றை நம் வசப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனா எதையாவது வசப்படுத்தி நாம் எடுத்துட்டு போகிறோமா இல்லையா? ஒன்றும் கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் மனதளவுல எக்ஸ்டர்னல், அதாவது வெளிப்புற தோற்றத்துல நம்ம பேசக்கூடாது. நான் என்ன சம்பாதிச்சு என்ன எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு வெளி வார்த்தையில மட்டும் பேசக்கூடாது. ஓகே, வெளிப்புறத்துல ரியலைசேஷன் வந்து நமக்கு என்றைக்குமே உள்புற மாற்றத்துக்கு வராது. உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் வாழ்க்கையில வந்து என்றைக்குமே வந்து வெளிப்புறத்துல வரும். நமக்குன்னு கடமையாக இருக்கும் பட்சத்துல அதை நாம கண்டிப்பா செய்யலாம். அவ்வளவுதான். கடமையற்ற ஒன்றை வந்து நாம கண்டிப்பா அதுல போய் நுழையக்கூடாது. தேவையற்ற விஷயங்கள் அது எல்லாமே இல்லையா? இவ்வாறு மாணவர்கள் ஒருமுறை வேத மந்திரங்கள், அந்த காலகட்டத்துல எந்த புக்லயுமே எழுதல இல்லையா? வேதவியாசர் தான் நமக்கு இப்ப எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஏன்னா கலியுகத்துல நமக்கு நினைவாற்றலே கிடையாது. அவ்வளவு டீக்ரேடடா இருக்கக்கூடிய நம்ம இல்லையா? ஜனங்களே என்னது ரொம்பவுமே பௌதிகவாதிகள் தான். 95% 5% தான் நம்ம வந்து, அதுவுமே நம்முடைய சுயநலத்திற்காக தான் பக்தி பண்ணக்கூடியவர்கள் நம்ம. அதை நம்ம ஒத்துண்டுதான் ஆகணும். ஓகே, சோ அது ரொம்ப ரொம்ப தவறு. ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் பிற்காலத்துல நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். பக்தி என்பது இறைவனுக்கு மட்டும்தான். அதுவுமே வந்து எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யணும். அந்த செய்யும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய கடமைகளுமே பக்குவப்படும். அந்த ஒரு இலக்கை தான் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம எல்லாமே அதாவது ஒரே சமம், எல்லாமே ஒன்றுதான், கழுதையும் ஒன்று குதிரையும் ஒன்று அப்படிங்கிற அந்த பாவத்தோட வித்தியாசத்தையுமே பாக்குறதுல வாழ்க்கையில கருத்துக்களை பத்தி நம்ம வந்து அலசி ஆராயறது கிடையாது. எல்லாமே ஒரு நோக்கம் அப்படின்ட்டு போயிடுறோம் நம்ம. அதுதான் தவறு. ஏன்னா நம்ம புத்தியை உபயோகப்படுத்துறது கிடையாது. அவர்கள் புத்தகங்களை படிக்க வேண்டிய தேவையற்றலாகின. அப்பெல்லாம் மனசுலயே ஒரு வாட்டி, ஏன்னா அந்த அளவுக்கு மெமரி இருந்தது. மேலும் வேதங்கள் எழுதா கிளவி, அதாவது ஏட்டில் எழுதப்படாதவையாம் ஆகும். சோ பிரம்மருக்கு பகவான் எவ்வாறு ஹிருதய ஆதி கவையே இல்லையா, முக்கியந்தி எத் சூரையா இல்லையா, தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? சோ ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பகவான், அதாவது கர்ப்போத கசாய் விஷ்ணு யாருடைய
ஹிருதயத்துல, பிரம்மருடைய ஹிருதயத்துல அமர்ந்து அவருக்கு தேவையான ஞானம், அதாவது இதெல்லாமே வந்து உபதேசித்தார். அதை கொண்டுதான் இந்த 2ஆம் சிருஷ்டியே பண்ணார். அப்போ பிரம்மருடைய அதாவது அவருடைய தப வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கணும், எவ்வளவு தூய்மையானதா இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு அற்ப பாவத் என்றால் பாவம். அற்ப மீன்ஸ் தட் இஸ் அர்ப்பணிக்கிறது ஆக்சுவலி இல்லையா? குழந்தை பருவத்திலிருந்தே, அதாவது மற்றொரு சொற்று குழந்தைகளிடத்தில், அதாவது பரமஹம்ச வாழ்க்கை என்பது பிறர் நன்மைக்கானவென்று ஏற்பது. ஒரு தந்தை பாசத்தினால் தன் மகனுக்காக எதையுமே தியாகம் செய்வது போல இந்த தெய்வீக மகான்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையே வந்து அர்ப்பணிக்கிறார்கள். அவர்கள் ஆற்றக்கூடிய எல்லா இறை தொண்டையுமே இந்த உலக நன்மைக்காக, இங்கே தவறி விழுந்த ஆத்மாக்களுடைய வாழ்க்கையினுடைய எழுச்சி உருவதற்காக அவர்கள் வந்து சமர்ப்பிக்கிறார்கள். இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம இதுல ஷட்கோஸ்வாமி அஷ்டகத்துல வரக்கூடியதான் இல்லையா? त्यक्त्वा तूर्णमशेषमण्डलपति शीलिं सदा तुच्छवत् भूत्वा दीनगणेशकौ करुणया कौपीनकन्दाश्रितौ गोपीभावरसामृताब्धिलहरी कल्लोलमग्नौ मुहुः वन्दे रूपशनादनौ रघुयुगौ श्रीजीव गोपालगौ. படிச்சமா ஷட்கோஸ்வாமி அஷ்டகம். சோ சதா துச்சவத் இல்லையா? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாருமே மண்டலபதி, தூர்ண அசேஷ மண்டலபதி. மண்டலபதி மீன்ஸ் இன் வெரி பிக் பொசிஷன், மினிஸ்ட்ரிலே, இப்போ ஹோம் மினிஸ்டர் அந்த மாதிரி லெவல்ல இருந்தவங்க இல்லையா? யாரு? ரூப கோஸ்வாமி அண்ட் சனாதன கோஸ்வாமி. அது எல்லாமே அவங்க அந்த பதவியே வந்து என்ன பண்ணாங்க, இறைவனுடைய தொண்டிற்காக அதை வந்து தேவையற்றது என்று விட்டுட்டு வந்துட்டாங்க. பௌதிகத்துல இவ்வளவு சம்பாரிச்சு வந்து நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு வர்றது. உண்மை அதுதான். தேவைக்கேற்றவாறு செல்வத்தை நம்ம வைத்துக் கொள்வது முக்கியம் இல்லையா? எதையுமே வந்து மிதமா வந்து உபயோகப்படுத்துறது ரொம்ப முக்கியம். நம்முடைய ஆசைகளையுமே பக்குவப்படுத்துறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனக்கு இப்போ ஒரு 4 அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கார் வேணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது என்னுடைய பேராசை இல்லையா? நமக்கு ஏதோ ஒரு கார் இருக்கு, அதை கொண்டு நம்ம வாழலாம்னு நினைக்கிறது வந்து தட் இஸ் தர்மம் இல்லையா? நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு சாதாரணமா ஒரு கார் இருந்தா நமக்கு போறோம் இல்லையா? அதுக்கு நான் கோடி கோடியா வந்து நான் வந்து கொட்டி நான் அந்த காரை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, சோ அந்த மாதிரி வீணான செயல்கள் வந்து நாம தேவையற்ற ஒன்று இல்லையா? சோ அது இறைவனுடைய அந்த அந்த பணத்தை வந்து நாம் இறைவனுடைய தொண்டிற்காக நாம் ஆற்றும் பொழுது, இல்லை இறை தொண்டிற்காக அதை நாம் வழங்கும் பொழுது அது பன்மடங்கு நிறைய பேருக்கு அந்த பலன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து நன்னிலைப்படுத்துவதற்கு உபயோகமாகிறது. எத்தனையோ பேருக்கு வந்து இந்த அதாவது இப்ப மிட் டே மீல்ஸ் எல்லாம் இங்க கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே, அன்னதானத்திற்கு இதற்கு எல்லாமே கொடுக்கும் பொழுது ரொம்ப நன்மையான, அதாவது அது நல்ல பணமாக, புண்ணியமான பணமாக மாறும். ஸோ அது அனைத்துமே வந்து அந்த யார் செலுத்துறாங்களோ, தானமாக கொடுக்குறாங்களோ அவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து ஒரு நற்பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் ஒருத்தன் தேடி செல்ல வேண்டிய பாதையும் கூட. எத்தனை ஆண்டு காலம் நாம் இறைவனை திரும்பி பார்க்கலன்னாலும், ஒரு காலகட்டத்துல வரும்பொழுது எத்தனை பிறவிகள் எடுத்தாலும், எப்பொழுது நாம் இறைவனை பற்றி சிந்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கை அமைகின்றதோ அப்பதான் நம்முடைய வாழ்க்கையே வந்து ஒரு ஆரம்ப கட்டம், அதாவது ஒரு நல்ல இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். அந்த ஒரு மார்க்கத்தை ஒரு ஜீவன் ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்றால் இல்லையா? மழைக்கு கூட வந்து ஒரு மந்திரத்தை சொல்லாம ஒரு கோயில் பக்கம் ஒதுங்காம இருக்கக்கூடியவங்க எல்லாமே உண்டு. பட் பை பிஹேவியர் அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? ஆனா அந்த ஜீவனால் அந்த வாழ்க்கையினுடைய ஜீவன் வந்து வந்த நோக்கமே அவனுக்கு தெரியாம அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று பொருள். ஒவ்வொருத்தருமே தன்னுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன அப்படிங்கறத வந்து பார்க்கணும். ஆனா நாம பௌதீக இலக்கை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆன்மீக இலக்கை பற்றி நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் கிடையாது. ஏனென்றால் இந்த அனைத்து படைப்புமே எங்கிருந்து வருது என்ற ஞானமே நம்ம அற்றவர்களாக இருக்கின்றோம். இறைவனால படைக்கப்பட்டோம் என்பது வெளிப்புற தோற்றத்துல உதட்டளவுல பேசக்கூடிய நாம் அதை உணர்ந்தறியக்கூடிய
ஞானத்தின் தரப்பில் நாம் நம்முடைய முயற்சியை வந்து எடுத்து செல்வது கிடையாது. ஸோ அதெல்லாம் லேகிங்கா இருக்கிறதுனால தான் நாம இன்னுமே வந்து கட்டுண்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இங்க வீழ்ந்தப்பட்ட ஏழை ஆத்மாக்களில் இங்கே ஏழை ஆத்மாக்கள் என்று சொல்லப்பட்டதற்கான காரணம் என்னன்னா பணத்தால கிடையாது, ஆன்மீகத்தில் ஏழையாக இருப்பவர்கள் என்று பொருள். ஓகே, கொண்ட கருணை. அப்படிப்பட்ட ஆன்மீகத்தில், அதாவது யார் ஒருத்தன் ஃபுல் பௌதிகவாதியா இருக்கானோ அவனுக்கு தான் கருணை நிறைய கொடுக்கணும் இல்லையா? அப்பொழுதுதான் அவனை வந்து மேன்மை உறச் செய்து அவனையும் ஒரு பக்தனாக மாற்றினார். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை வந்து இறைவனுக்கும் பக்தனுக்கும் இருவருக்கும் சம்பந்தப்பட்டது. நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம அந்த முதல் பாதை இருக்கு பாரு, அதுக்குதான் நமக்கு 18 days கிளாஸை வைக்கிறது. இந்த 18 நாள் ப்ரோக்ராமே வந்து ஒருத்தர் வந்து ஆன்மீக தரத்தில் அழைத்து செல்வதற்காகத்தான். அதனால நீங்க எல்லாரும் கூட வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களை ஆன்மீக பாதையில் வந்து இட்டு செல்வதற்கு உதவிங்கன்னா, அதுவே வந்து இங்கதான் அது சொல்லி கொடுக்குறாங்க, இங்கதான் அது செயல்படுத்துறாங்க. நல் மார்க்கத்தை காட்டுவதில் உங்களுக்கு வந்து நல் எண்ணம் உருவாகும். உங்கள்கிட்டயே அது பியூரிஃபிகேஷன். அடுத்தவங்களுக்கு நீங்க உதவும் பொழுது நற்காரியத்துல நீங்களும் தூய்மை அடைவீர்கள், நீங்களும் மேல் மேலும் வந்து ஆன்மீகத்துல வந்து திளைப்பீர்கள். ஸோ இட் இஸ் லைக் கிவ் அண்ட் டேக். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை நீங்க எடுக்க போறீங்க, அவ்வளவுதான். ஓகே. 6 கோஸ்வாமிகளும் தங்கள் மேன்மை மிக்க மந்திரி பதவிகளை துறந்து இறப்போர்களாக வாழ்ந்தனர். அப்படின்னா அதாவது யாசகம் பெற்று வாழ்ந்தார்கள் அவர்கள். ஓகே. ஸோ இவ்வாறு அவர்கள் தங்கள் உடலில் சுகத்தை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைத்து ஒரு கோவணத்தையும் திருவோட்டையும் வைத்துக் கொண்டனர். இதுதான். ஓகே. மேலும் அவர்கள் வைணவ இலக்கியங்களை தொகுத்து பதிப்பினை மேற்கொண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கட்டளையின்படி பிருந்தாவனத்திலே வாழ்ந்தார்கள் இல்லையா? சோ இந்த இதை வந்து நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் தான் இன்னைக்கு எல்லாமே நம்ம எல்லாருமே உட்கார்ந்து வாசிக்கிறது இந்த இடத்துல. ஓகே. தஸ்மின் நௌஹாவா உபக்ஷ்ம சீவாஹ பரமஷ்ய சகல ஜீவ நிகாயாவா வாஷஸ்ய பகவதோ வாசுதேவஸ்ய பீதானாம் ஷரண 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 பூதஸ்ய ஸ்ரீம ஷரணாரவிந்த் விந்தாவிரத ஸ்மரணாபிகி பரம பக்தி யோகானுபாவேன பரிபாவிதாந்த ஹிருதயாதிகதே பகவதி சர்வேஷாம் பூதானாம் ஆத்மபூதே பிரயத்யம் ஆத்மனியேவாத்மனங் ததாத்மயம் அவிசேஷேன சமீயுஹு. ஸோ இவ்வாறு அவர்கள் மூவரும் தங்கள் குழந்தை பருவத்திலிருந்து எவ்வாறு அவர்கள் ஆனார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. துறவு நிலையில் இருந்து தங்கள் புலன்களின் செயல்களை முற்றிலும் கட்டுப்படுத்தி மாமுனிவர்கள் ஆனார்கள் இல்லையா? தேவை என்ற பொழுது மட்டும்தான் ஒரு புலனை வந்து ஒரு பர்டிகுலர் செயலுக்காக நம்ம உபயோகப்படுத்தணும், அதுவுமே இறை உணர்வு கொண்டு. அப்பதான் அந்த புலனே வந்து பக்குவம் அடையும். ஓகே. தத்தம் உள்ளங்களை எப்பொழுதும் முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகள் மீதே வைத்திருந்தார்கள். நம்முடைய ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கார் என்பதை உணர்ந்தவர்கள் அவருடைய திருவடி தாமரைகளை மட்டுமே எண்ணி வாழ்ந்ததாக இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய மொழிபெயர்ப்புல நாம படிச்சுட்டு இருக்கோம். ஓகே. அவர் ஒருவரே அனைத்து உயிர்களுக்கும் புகலிடமாக இருக்கின்றார். ஸோ இது சுப்ரீமசி இல்லையா? இறைவன் ஒரு திருவடிகள் ஒன்றுதான் அனைவருக்குமே தஞ்சம், சகலருக்குமே தஞ்சம் இது. ஓகே. ஆனால் அவர் வாசுதேவர் என்று போற்றப்படுகின்றார். உலகியல் வாழ்வினை கண்டு உண்மையில் அஞ்சுபவர்கள் அவர் ஒருவரே அடைக்கலமாவார்கள். இது உண்மை. ஸோ நேற்றைய பிரயாணத்தின் போது என்னுடைய உறவினர் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வயதுதான், அந்த நபருக்கு வந்து கடுமையான உழைப்பாளி தான், ஆனால் சிறு பிராயத்தில் செய்த தவறுகள் என்றால் அதாவது மது மற்றும் வந்து சிகரெட் இந்த இதுக்கு அடிமையாகி ஸோ ஒரு கிட்னியை வந்து எடுத்தாச்சு. ஓகே. ஸோ அங்கே அவரை காணும் பொழுது எனக்கு அவருடைய வலியும் வேதனை மட்டும்தான் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அவர் செய்த தவறுகள் அந்த சமயத்துல நமக்கு தோன்றுவது கிடையாது, ஆனா நம்ம முன்னாடி ஒரு ஜீவன் வந்து கஷ்டப்பட்டு இருக்கார் அப்படிங்கிறத மட்டுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த ஒரு இது நம்ம அப்போ என்ன அனுப்போம்னாக்கா மரணம் என்பது எப்படிப்பட்ட ஒரு வலியும் வேதனை என்பதை வந்து உணர ஆரம்பிப்போம். நாம ஒருத்தர் நம்ம முன்னாடி கஷ்டப்படும் பொழுது இந்த உணர்வுகள் வந்து நம்ம இடத்துல வந்து கண்டிப்பா நிற்கும். ஓகே. ஏன்னா ஒரு பக்தருக்கு இருக்கக்கூடிய காமனான ஒரு குவாலிட்டிஸ் தான் இது எல்லாருக்குமே இருக்கிறது. ஆனா அந்த ஜீவன் வந்து அவ்வளவு அவஸ்தைப்படணுமா? சிறு பிராயத்தில் செய்த தவறுகள் என்பது
பிற்காலத்துல எவ்வளவு பெரிய விளைவுகள் என்பதை நாம பார்க்கணும். இப்போ கேன்சர் என்றது வந்து அந்த மாதிரி ஒரு டிடெக்ஷன் வந்தாக்கா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அதற்கான மருந்து மாத்திரைகள் வந்திருக்குன்னு சொல்றாங்களே ஒழிய அதனுடைய அட்வான்ஸ்மெண்ட் வந்து நம்ம கையில வந்து வரல இல்லையா? அதை நான் பார்க்கும் பொழுது அவர்கள் செய்த தவறுகளை காட்டிலும் இந்த சமயத்தில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சங்கடங்கள் மட்டும்தான் நம்ம மனசுல உபாதைகளாக இருக்கிறது. சோ அந்த ஒரு நிலையை வந்து நாம அதை பார்க்கும் பொழுது அந்த ஜீவன் எவ்வளவு கஷ்டப்படணும்ன்றதை பார்த்து நமக்கு பயம் என்பதும் வரும் இல்லையா? சோ அவர் ஒருவரே அடைக்கலம். அப்போ இறைவனிடத்துல நாம் என்ன பண்ணணும்? அவர்களுக்காக பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது நமக்கும் ஒரு தைரியம் என்பது வரும் இல்லையா? அந்த கான்பிடன்ஸ், இறைவன் இருக்கிறார் எத்தருணத்திலுமே, இந்த வலி வந்து உடலுக்கானதுதான் அப்படிங்கறத நாம் நிறைய இடங்களிலுமே படிக்கிறோம். அதாவது பரமஹம்ச நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே எவ்வாறு அவர்களுடைய உபாதைகள் எல்லாமே வந்து தனித்து நோக்கினார்கள் இல்லையா? இப்போ தவறு செய்வர்கள் மட்டும்தான் அந்த மாதிரி வியாதி வருதான்ட்டு கிடையாது. கேன்சர் வந்து நல்லவங்களுக்கு கூட வருது இல்லையா? எந்த ஒரு தீய பழக்கங்கள் இல்லாதவங்களுக்கு கூட கேன்சர் வருது இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அதனுடைய உபாதைகளுடைய வீரியம் எப்படி இருக்கும் நம்மளால சொல்ல முடியாது. நம்ம குரு மகாராஜ் கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இதெல்லாம் யோசிக்கும் பொழுது தவறே இழைக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும் பொழுது நாம செய்யக்கூடிய நாம ஜபங்கள்ல நாம ரொம்பவுமே ஜாகிரதையா செய்யணும் அப்படிங்கிற மனசு நமக்கு வருது இல்லையா? சோ இதெல்லாமே நம்ம பர்ஃபெக்டா பார்க்கணும். ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அஞ்சுபவர்கள் ஒருவரே, இறைவனிடத்துல நம்மளை நாம சமர்ப்பிக்கணும்ன்ற அந்த பாவத்தை வந்து நாம அதிகப்படுத்தி கொள்ளணும். அவரது தாமரை திருவடிகளை வலியும் வேதனையும் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்துல நாம ஏதோ ஒரு ரூபத்துல அனுபவித்து கொண்டுதான் இருப்போம். ஒண்ணு உடலால, மனதால, எண்ண ஓட்டங்களால, செயல்களால இல்லையா, உறவு முறைகளால இல்லையா, பந்தங்களால, ஏதோ ஒரு விதத்துல வந்து நாம மனசுல சஞ்சலம் என்பது இருக்கும், வலியும் வேதனையும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதே சிந்தனையை நாம இறைவனுடைய திருவடிகளில் நாம் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த துக்கங்களையுமே நம்மளால வந்து சமநோக்கோட பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது நமக்கு இறைவன் வழங்குவார் இல்லையா? அதாவது சமநோக்கு என்றால் அப்படின்னா அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நமக்கு கொடுப்பார். இது வந்து உலகத்தினுடைய நியதிதான், இதை நாம கண்டிப்பாக கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற தைரியத்தையுமே வந்து பகவான் நமக்கு கொடுப்பார். சோ அவரது தாமரை திருவடிகளை தொடர்ந்து சிந்தித்ததினால் பிரியாவிரத மன்னரின் 3 புதல்வர்களும் தூய பக்தி தொண்டில் முன்னேறியவர்கள் ஆயினர். அவர்கள் தனது பக்தி தொண்டின் வலிமையினால் அனைவரின் இதயங்களிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் அந்த முழுமுதற் கடவுளை நேரடியாக உணரும் திறன் பெற்றார்கள். ஓகே, பகவானை வந்து அவர்கள் சேவிக்கக்கூடிய திறனை பெற்றார்கள். பகவானுடைய திருவடிகளை காணக்கூடிய அந்த ஒரு நிலையை பெற்றார்கள். அவருக்கும் தங்களுக்கும் குணத்தில் எந்த வேறுபாடும் இல்லை என்று உணர்ந்தனர். So these are the divine qualities. பகவான்கிட்ட வந்து அதாவது அளவிட முடியாத அளவுக்கு முடியுமா மாதாஜி? கம்பேர் பண்ண முடியுமா? இருங்க நான் பேசுற வரைக்கும் கொஞ்சம் இருங்க. சோ அதாவது பகவானிடத்தில் இருக்கக்கூடிய தெய்வீகமான குணங்கள் வந்து அளவிட முடியாது. ஆனா நாம ஜீவாத்மாக்கள் வந்து அவருடைய பின்ன பகுதிகள். அந்த பின்ன பகுதிகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய குவான்டிட்டியுமே குறைவாகத்தான் இருக்கும். ஆனா அதுவே வந்து ஹையஸ்ட் லெவலா நம்மளால வந்து எடுத்துட்டு போகிறது வந்து 78% தான் நம்மளால கொண்டு போகும். அந்த லெவல்ல நம்ம அச்சீவ் பண்ணலாம் இல்லையா? பரமஹம்ச என்பது துறவின், எல்லாருக்குமே அந்த 78% கூட அச்சீவ் பண்ண முடியாது என்பது துறவின் உயர்நிலையே ஆகும் பரமஹம்சம் இல்லையா? 3-4 நிலைகளை பற்றி படிக்கிறோம் இல்லையா? குட்டிச்சாக்கா, பகுதாக்கா, அதுக்கு பரிவர்காச்சாரியா மற்றும் பரமஹம்சா இல்லையா? குட்டிச்சாக்கா என்பது தன்னுடைய வீட்டை விட்டு ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா உட்கார்ந்து குடிசை போட்டு வீட்டுல இருந்து சில காலம், ஏன்னா அவங்க வீட்டை விட்டு சன்னியாசம் வாங்கணுன்றதுக்காக கொஞ்சம் தூரமா உட்கார்ந்துட்டு அவங்க உணவு மட்டுமே அவங்க சப்ளை பண்ணுவாங்க. இது அதுக்கப்புறம் அதுலயே வந்து அந்த பிரிவு எண்ணக்கூடியதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி தன்னுடைய குடும்பத்தையுமே அவர்கள் சார்ந்து இருக்க மாட்டாங்க. ஒரு வீடா போயிட்டு அவங்க அதாவது இத்தனை வீடு மட்டும்தான் என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் ஏற்றுக்கணும், நிறையவும் ஏற்றுக்க கூடாது. அது வந்து அதாவது பகுதாக்கா இல்லையா? அடுத்து பரிவர்காச்சாரியா வந்து ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே சஞ்சாரம். ஓகே, இப்ப நம்ம பரம்பரா என்னது? பரிவர்காச்சாரிய பரம்பரா தான். ஓகே, அப்படின்னா அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறது, போதிக்கிறது ஒரு இடத்துல கிடையாது, எல்லாம் நிறைய இடங்கள்ல போயிட்டு குரு மகாராஜ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போதிக்கிறாரா? சென்னைக்கு வராரு, பாம்பேக்கு போனாரு இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு சிங்கப்பூர் போறாரு, மலேசியா போறாரு நம்ம குரு மகாராஜ் இல்லையா?
ஒவ்வொரு இடத்துலக்குமே சென்று அங்கே வந்து பிரவச்சன் கொடுக்கறது, இது பரிவார்க்க ஆச்சாரியா. சோ அதாவது அடுத்தவங்களையுமே வந்து எழுச்சி வர்றது பக்தியில வந்து. ஓகே, நல் மார்க்கத்தை ஏற்படுத்தி கொண்ட பரமஹம்சா, ஹையஸ்ட் நிலை இல்லையா, சந்நியாசத்திலேயே இருக்கக்கூடிய ஹையஸ்ட் நிலை, அந்த நிலையை தான் இந்த 3 பேரும் அடைகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ மேலும் அது இந்த இடத்துல அந்த விளக்கம் என்பது இவனே பரிவார்காச்சாரியா, அதாவது ஒரு துறவி மேலும் அனுபவம் பெறும் பொழுது அவன் பகவான் வாசுதேவரின் பெருமைகளை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்கிறான். முதல்ல நம் ஷீல பிரபுபாதர். ஓகே, இவனே பரிவர்காச்சாரியா என்று அறியப்படுகின்றான். இவ்வாறு உபதேசத்தை விடுத்து ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கான ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது அவன் பரமஹம்ச நிலையினை அடைகின்றான். சோ ஓரிடத்துல இருந்து கொண்டு இல்லையா கடைசியில. ஆனா நம்ம இது வந்து பரம்பராயிஸ் குரு பரம்பராயிஸ் பரமஹம்சா, இது பரிவர்காச்சாரியா அவங்களே. ஏன்னா அதிகமா நாம் என்ன பண்றோம், அடுத்தவங்களுக்கு கடைசி வரைக்குமே போதிக்கணும்ன்ற அந்த இதுதான். அவர் இஸ் ப்ரீச்சிங் மிஷன், அதனால வந்து போதிக்கிறது தான் வந்து நம்முடைய கொள்கை. சோ தன்னை பகவானின் மாசற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்கின்றார். இவ்வாறு பிரியவதனின் 3 புதல்வர்களாகிய கவி, மகாவீரன் மற்றும் சவணன் என்போர் தொடக்கத்திலேயே பரமஹம்ச நிலையில் இருந்து வந்தனர். 19 புலன்களினால் அவர்களுக்கு எந்தவித இடையூறும், ஏன்னா எல்லாத்தையுமே பக்குவப்படுத்தியாச்சு அவங்க இல்லையா. அவர்கள் முற்றிலும் பகவான் எப்படி பக்குவப்படுத்த முடியும், புலன்களை செயல்படுத்தி தான் ஆகணும். ஆனா எந்த மாதிரி செயல்படுத்துறது என்பதுதான் அந்த அந்த వ్యక్తి வந்து டிசைட் பண்ணணும் இல்லையா. இப்ப அந்த மனிதன் வந்து இந்த மாதிரி செயல தான் நான் இதை உபயோகப்படுத்தணும், அதாவது இந்த வாயை வந்து நான் வந்து பகவானுடைய புகழாரங்களை பேசுவதற்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும், அடுத்தவங்களை அவதூறு பேசுவதற்கு உபயோகப்படுத்தக்கூடாது. யமா நியமாஸ். ஓகே, அடுத்து வந்து இந்த செவி வந்து அடுத்தவங்களுடைய அவதூறுகளை கேட்பதற்காக உபயோகப்படுத்தக்கூடாது. சோ அந்த செவியை வந்து இறைவனுடைய புகழாரங்களை கேட்பதற்காக உபயோகப்படுத்தணும். பகவானுடைய மலர்களை, அவருக்கு சூடிய மலர் மாலைகளை வந்து நுகர்வதற்காக இதை வந்து உபயோகப்படுத்தணும். நாசியை, இந்த கண்களால் அவருடைய ரூபத்தை வந்து இல்லையா, பகவானுடைய அர்ச்ச விக்கிரக ரூபத்தை வந்து சேவிக்கிறதுக்காக நாம் உபயோகப்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு புலனையுமே நாம வந்து பக்குவப்படுத்தணும். அன்னெசரியா டிவி ப்ரோக்ராம்ஸ் உட்காந்து பாக்குறத வந்து நானு தவிர்க்கணும். ஓகே, இப்படி எல்லாமே வந்து நம்முடைய புலன்களை பக்குவப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி மனசும் பக்குவம் ஆயிடும். மனசு பக்குவமானா புத்தியுமே வந்து பக்குவத்துக்கு வரும். சோ இதெல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி படையப்பட்டது. ஹலோ, எஸ் sir, I am in Prabhuji, I am in a class. Shall I call you after that class? Yes, yeah, thank you. So next பாத்தீங்க, 3 சகோதரர்களையும் லோகத்தில் உபசம ஷீலா அப்படின்னு என்ன படிக்கணும். உபசம என்றால் முற்றிலும் தன் வசப்படுதல், அப்படின்னா தன் உணர்வு நிலையில் நிலைத்து இருப்பது என்பது பொருள். தங்கள் புலன்களை கட்டுப்படுத்தி, மனசை கட்டுப்படுத்தி, புத்தி அதுக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய திறனை வந்து அவர்கள் வந்து எடுத்துட்டு இருந்திருக்காங்க. புலன்களை கட்டுப்படுத்திய பின்னர் சகோதரர்களும் தங்கள் உள்ளங்களை பகவான் வாசுதேவரின் தாமரை திருவடிகளின் மீது ஒருமுகப்படுத்தினர். இதெல்லாம் பக்குவமானனாக்கா நம்மளால பகவான் திருவடிகளை வந்து போக்கஸ் பண்ண முடியாது. பகவத்கீதையில வாசுதேவம் சர்வமிதி மகாத்மா, அத்தகைய மகாத்மாக்கள் சுதுர்லப, மிகவும் அரிதானவர்கள் என்று அந்த ஸ்லோகத்துல படிக்கிறோம் இல்லையா. அனைத்துமே வாசுதேவர் அப்படின்னா எல்லாம் பகவானுடைய தான். எல்லா இடங்களையுமே நம்ம அவரை பார்க்கிறோம் இல்லையா. உள்ளுக்குள்ளே இருக்கார், ஒவ்வொரு அணுவிலும் இருக்கார், அந்த கோலோக வைகுண்டத்திலும் இருக்கார். இப்படி எல்லாவற்றிலுமே நம்ம வந்து உணரக்கூடிய பக்குவம் வரும்பொழுது, ஒவ்வொரு அணுவிலுமே நம்ம யோசிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய திருவடி, அதாவது அவருடைய நினைவுகள், வியாபகங்கள் நாம வந்து ஆழ்ந்து நம்ம வந்து பதியும் பொழுது அவரை தரிசனம் திருவடிகளை தரிசனம் பெறுவதற்கான வாய்ப்பையும் நமக்கு வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நாம சின்ன முயற்சி எடுக்கணும், அதுக்கேற்ற ரிவர்சல் தான் நமக்கு வரும். ஓகே, அதாவது திருப்பி வரும் நமக்கு. நாம் என்ன மாதிரியான முயற்சி செய்யறோமோ அதனுடைய பலனை நாம கண்டிப்பாக அனுபவிப்போம். ஓகே, சோ நன்மைகள் செய்தால் நற்பலன் கிடைக்கும். பகவானை சேவிக்க அவரை உணர்வதற்கான பாத்தத்தை பெறுவோம். அவருடைய தரிசனத்திற்கு கூட நமக்கு பிராப்தம் கிடைக்கும். அதே நாம் அடுத்தவங்களுக்கு தீமைகள் செய்யும் பொழுது அதனுடைய பாவங்களையுமே சேர்த்து நாம அனுபவிக்க வேண்டும். எதுவுமே வந்து நம்ம தூரம் போட்டு வைக்க முடியாது. எவ்ரிதிங் வாட் எவர் நம்ம என்னெல்லாம் நம்ம நிலத்துல வந்து ஒரு விதை விதைச்சிருக்கோம்னா அந்த விதை ஆரோக்கியமான விதையா இருந்தா நல்ல ஒரு செடி முளைக்கும். அதே ஒரு பழுதடைந்த விதையா இருந்தா அது இந்த செடி முளைக்கிற மாதிரி இருக்கும். முளைக்கும் பொழுதே அது வந்து மரணிக்க வேண்டியதா இருக்கலாம், இல்ல முளைச்சு கொஞ்சம் உயரமான பிறகு மறைக்கலாம், இல்ல அப்படியே வந்து வாழ்ந்தாலும் கூட அதனுடைய
ஹார்வெஸ்ட், அதனுடைய அவுட்கம் என்னது, நமக்கு பழங்கள் ஏதாவது கொடுக்கறது இல்லையா, அது எல்லாமே வந்து அவ்வளோ ருச்சியா இருக்காது. இல்லைன்னா அந்த பழத்தினால நம்ம வந்து எதுவுமே வந்து சாப்பிட கூட முடியாது. அப்படிப்பட்ட பழங்களா தான் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளால் வரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத வந்து கம்பேர் பண்ணிக்கணும் அதோட. ஓகே, உயிர்கள் அனைத்தின் உறைவிடமாக பகவான் வாசுதேவரே இருக்கின்றார். இப்பிரபஞ்சம் அழிக்கப்படும் போது உயிர்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுவின் உடலுக்குள்ளே வந்து சென்று அடங்கி விடுகிறது. எல்லா அண்டங்களுமே அவருக்குள்ளதான் உட்சுவாசத்தின் மூலமாக சென்று விடுகிறது இல்லையா. விஷ்ணு தத்துவங்கள், வாசுதேவ தத்துவங்கள் இரண்டுமே ஒண்ணுதான். மாமுனிவர்களான கவி, மாவீரன் மற்றும் சவணன் என்னும் மூவரும் பகவான் வாசுதேவ கிருஷ்ணரின் தாமர திருவடிகளே எப்பொழுதும் சிந்தித்த வண்ணம் இருந்தனர். அவ்வழியிலேயே அவர்களால் பரமாத்மாவாக இதயத்தில் வீற்றிருப்பவரை முழு முதற் கடவுள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி வந்து அவங்களுக்கு கிடைச்சது. அப்படின்னா அந்த உணர்வு, புத்தி, இது எல்லாமே வந்து பகவான் கொடுத்தார். ஓகே, மேலும் அவருடன் சேர்ந்து தம்மையும் அடையாளம் காணவும் அவர்களால் முடிஞ்சது. அப்படின்னா தான் யார், பகவானுடைய நிலை என்ன, தான் யார் என்பதை நாம வந்து ஜீவாத்மா, பகவான் பரமாத்மா, நமக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இவ்வுணர்தலின் முழு விளக்கமும் மாசு மறுவற்ற பக்தி தொண்டு மூலம், அதாவது அனன்ய பக்தி, கேவல பக்தி மூலியமா தான். ஒரு பலனை எதிர்பார்த்து கொண்டு செய்யக்கூடிய பக்தி வந்து அது கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தும். ஓகே, பலனையே எதிர்பார்க்காமல் ஆற்றக்கூடிய இறை தொண்டு ஒருவரை இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். ஸோ எப்படி பக்தி பண்றோன்றது ரொம்ப முக்கியம். பாவம் என்பது முக்கியம். குற்றமற்ற பக்தி தொண்டினால் ஒரு உயிர் பகவானின் பக்தி தொண்டை தவிர வேறு எதிலும் ஆர்வங்கள் கொள்ள மாட்டான் என்று பொருளாகும். இது நம்ம ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்து நமக்கு அப்பப்போ வரும் இல்லையா. ஸ்திரமாக நமக்கு வரலனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றோம் இல்லையா. ஸோ இந்த தேவத வழிபாடு கூட நம்ம வந்து எஸ் நிமித்த மாத்திரம் நம்முடைய கடமையாக நம்ம குல வழக்கம் இருக்கும் பொழுது அதையுமே இறைவனுக்கு அர்ப்பணித்து நாம வந்து செயல்படுத்தலாம். ஏன்னா பகவான் தான் அவர்களுக்குமே ஆற்றல் கொடுக்கிறார் இல்லையா. அவர்களுடைய வரங்கள் அனைத்துமே பகவானிடத்துல இருந்து தான் வர்றது. அதனால இவர் அனைவருமே பகவானுடைய அங்கத்தில் இருப்பவர்கள் தான், தலைபாகம் தேவர்கள் தான், அதையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அந்த மரியாதைகளை வந்து பகவானுக்கு சேர்க்கும் பொழுது அந்த மரியாதைகள் அவங்களுக்குமே சேர்த்து செல்கின்றது என்பதை நாம உணர்ந்தறிய வேண்டும். சோ எல்லாத்தையுமே நம்ம we have to relate it to the பகவான். சோ தேவர்களுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நம்ம வந்து உபயோகப்படுத்தி நம்முடைய நிமித்த மாத்திர மரியாதைகளை நாம் செலுத்தி வர வேண்டும். ஓகே, இதை நாம வழிபடக்கூடிய விதம் வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, பரமபக்தி யோகத்தினால் உன்னத அன்பு தொண்டின் உயர்ந்த நிலைக்கு ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வதன் மூலம் ஒருவன் உடல் கருத்துடைய வாழ்க்கையிலிருந்து தானே விடுதலை பெறுவதோடு முழு முதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காண்கிறான். அப்பதான் இந்த பாடிலி அட்டாச்மெண்டே போயிருக்கும். சோ பக்தி பண்ண பண்ண என்ன ஆகும், உடல் தளத்திலிருந்து நாம் எந்த தளத்துக்கு போவோம், ஆன்ம தளத்துல போய் அமருவோம். பிரம்மசதில பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் ஷாம சுந்தரமசிந்த்ய குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தம்ஹம் பஜாமி. அச்சிந்திய குணஸ்வரூபம் இல்லையா. சிந்திய அச்சிந்திய படிச்சிருக்கோம் இல்லையா. நமக்கெல்லாம் நம்மெல்லாம் என்னது, இந்த 3 குணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. ஆனா பகவான் வந்து எல்லையற்ற இயல்புகளோடு, அவருடைய ஆற்றல் என்பது நம்மளால அச்சிந்தியம், எல்லையற்றது, நம்மளால கணக்கிட முடியாது அச்சிந்தியம் என்பது இல்லையா. குணஸ்வரூபம், அதாவது எந்த கதாபாத்திரத்திலுமே பகவான் வந்து நின்றால் அந்த கதாபாத்திரத்துல வந்து அவர் கரெக்டா ஃபிட் ஆயிடுவார். நம்மளால முடியாது இல்லையா. நமக்கு வந்து ஒரு கதாபாத்திரத்திலே நம்ம டான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த ஒரு உடல்ல இருந்துட்டே நம்மளால ஒவ்வொரு சூழ்நிலையுமே நம்மளால மேனேஜ் பண்ண முடியல. ஆனா பகவான் அப்படி கிடையாது, எல்லா இடங்களிலும் இருக்கார், எல்லா இடத்துலயும் செயல்பட்டு இருக்கார். ஆனா இருந்தும் அந்த செயல்களுடைய அவருக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நிலையில் செயல்பட்டு இருக்கார். அந்த மாதிரி நம்மளால செயல்பட முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா. சத் அல்லது முனிவர் என்று அழைக்கப்படும் ஒரு முன்னேறிய பக்தன் எப்பொழுதும் இல்லையா, அவர் பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேன, பிரேமாஞ்சனம் பிரேமை எனக்கூடிய மையை வந்து கண்களுக்கு தீட்டி இல்லையா. பக்தி என்பதுதான் அந்த மை. பிரேம பக்தியை கொண்டு, பிரேம பக்தி எனக்கூடிய மையை வந்து நாம கண்களுக்கு தீட்ட வேண்டும். அப்பதான் வந்து நம்ம வந்து பகவானுடைய இருதயத்துல நம்ம இருக்கக்கூடிய பரமாத்மாவை நம்மளால உணர முடியும். அதுதான் பிரேம பக்தி இஸ் த ஹையஸ்ட் பக்தி.
அது எப்போ வரும்னா நம்ம எதையுமே எதிர்பார்க்காம வந்து பகவானிடத்துல பக்தி கொள்ளும் பொழுது அந்த பாவம் நம்ம கிட்ட கண்டிப்பா வந்து வெளிப்படும். ஆரம்ப கட்டத்துல சில விஷயங்கள்ல வரும், அதுக்கப்புறம் அதுவே நம்ம பயிற்சி பண்ண எப்பொழுதுமே அதிலே நிலை பெற்று இருக்கக்கூடிய பாவத்தை நாம பெறுவோம். ஓகே, எல்லாருக்குமே சாத்தியக்கூறுதான் இது. ஆனா பயிற்சி தான், சாதன பக்தியின் மூலியமா தான் இதை எடுத்துட்டு போகணும். ஓகே, எப்பொழுதும் தன் இதயத்தினுள் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் காண்கின்றான். எப்போ அவன் பிரேம பக்தி எனக்கூடிய மையை தன் கண்களுக்கு அவன் தீட்டிக்கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு புரியும் பொழுது இறைவனை காணக்கூடிய பிராப்தத்தை அந்த ஜீவன் வந்து பெறுகின்றது. அப்போ பகவான் கிருஷ்ணர் ஷியாமசுந்தரர் எண்ணற்ற இயல்புகளோட தன்னை விரித்துக் கொள்கிறார், அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா. அதனால் ஒரு பக்தன் தன்னுடைய இதயத்தில் அவரை எப்பொழுதும் நேருக்கு நேராக காண்கின்றான். சோ அவனை, அதாவது பகவான வந்து நேருக்கு நேர் தரிசனம் பெறுவதற்கான பிராப்தத்தை அந்த பக்தன் வந்து பெறுகின்றார். அந்யஷ்யாம பீஜாயாம் த்ரயஹ புத்திர ஆசன்ன உத்தமஸ்தாமசோ நரவத இதி மன்வந்தராதி பதயஹ. பிரியாவர்தன் மன்னன் மற்றொரு மனைவியிடத்தில் உத்தமன், தாமசன், ரைதவன் என்று 3 புதல்வர்களை பெற்றெடுத்தார். சோ அதாவது முதல் மனைவி வந்து பாரிஷ்மதி இல்லையா, அவங்களோட 10 பிள்ளைகள், ஒரு பெண் குழந்தை. இன்னொரு மனைவிக்கு வந்து 3 ஆண் குழந்தைகள் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவர்கள் அனைவரும் பின்னர் மன்வந்திர யுகங்களில் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டனர். அதாவது ஒவ்வொரு மன்வந்திரத்துல வந்து அவங்க வந்து ரெஸ்பான்சிபிளா அவங்களுடைய ஆட்சி முறையை செலுத்தினார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மதேவனின் ஒரு நாள் எவ்வளவு சொல்லுங்க, 14 மனுக்கள் மற்றும் ஒரு மனு, அதாவது சந்தி இல்லையா, உள்ள ஒரு மன்வந்திரம் காலம். அதாவது மனுவினுடைய காலம் எவ்வளவு சொல்லுங்க, 10 யுகங்கள். அதாவது ஒரு திவ்ய யுகம் என்று 71 திவ்ய யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன்வந்திரம் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா. 71 யுகங்கள் ஆகும். அதாவது ஒரு யுகம் வந்து 4,32,000 வருடங்கள் என்று நம்ம படிச்சிருக்கோம். இம்மந்திரத்தை ஆள்வதற்கு மந்திரத்தை இல்ல, அதாவது இந்த உலக, அதாவது அந்த மன்வந்திரத்தை, மன்வந்திரம் அது மந்திரம் கிடையாது, அந்த ஒரு மன்வந்திரத்தை ஆள்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மனுக்களில் பெரும்பாலோர் பிரியாவிரத மன்னரின் குடும்பத்தை சேர்ந்தவர்களே ஆவர். அவர்கள் மூவரும் உத்தமன், தாமசன், ரைதவன் என்போரே இங்கு முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றனர். சோ ஒவ்வொரு மன்வந்திர ஆட்சிக்கு இந்த 3 பேருமே வந்து அதாவது தகுதி பெற்றவர்களாக்கி அவர்களே ஆண்டார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இட் ஹஸ் பீன், அவங்களுக்கு அந்த பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கின்றதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதோட இன்னைக்கான கிளாஸை நிறைவு செய்கிறேன். வாஞ்ச கல்பதாருஷ்ய கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे